பதிப்பு குழாயில் உடைப்பு ஏற்பட்டு வெள்ளக்காடான சாலை தெருப்பகுதி. பல்லாயிரம் லிட்டர் குடிநீர் வீணாகி சாலையில் வழிந்தோடுவதால் பொதுமக்கள் வேதனை. காஞ்சிபுரம் பெருநகராட்சிக்கு உட்பட்ட பிரதான சாலை தெருப்பகுதியில் பல்வேறு பகுதிகளுக்கு குடிநீர் சென்றிடும் வகையில் பதிப்பு குழாயானது பதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை திடீரென உடைப்பு ஏற்பட்டு அதிகாலை முதலே குடிநீரானது வீணாகி அந்நீரானது அப்பகுதி முழுவதும் பெருக்கெடுத்து வெள்ளக்காடாக காட்சியளித்து வருகிறது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தகவல் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்னும் குற்றச்சாட்டானது எழுந்துள்ளதோடு கடந்த சில மாதங்களுக்கு முன் குடிநீருக்காக அல்லல்பட்ட நாட்களை நினைவு கூறி இவ்வளவு தண்ணீர் வீணாதல் தங்களுக்கு வேதனை அளிப்பதாகவும் பொதுமக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். உலக வலைதள வரலாற்றில் முதல் முறையாக உள்ளூர் முதல் உலக செய்திகள் வரை malaynews.net காண தவறாதீர். மாலை நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய தவறாதீர்.